ஐஃபோன் 11 இப்போ பார்த்தோம்னா 2 பீஸ் இருக்குது. அப்படியே ஓன கண்டிஷன் சொல்லிடுறேன். இது பார்த்தோம்னா பேக் டோர் வந்து கிராக் ஆகிருக்கு. பேனல் பார்த்தோம்னா கொஞ்சம் டென்ட்டு ஹெவியாகவே இருக்கும். 128 GB ஸ்டோரேஜ் டிவைஸு ப்ளஸ் அதோட IMI பாக்ஸ் இருக்குது. பேட்ரி ஹெல்த் பார்த்தோம்னா உங்களுக்கு சர்வீஸில் இருக்குது. 128 GB ஸ்டோரேஜ் நம்ம கொடுக்குற விலை பார்த்தோம்னா இதே கண்டிஷனில் உங்களுக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு 9500 வரும். பேக் டோர் மட்டும்தான் கிராக்கு, மற்றபடி ஒர்க்கிங் வந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. டிவைஸு ப்ளஸ் IMI பாக்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இது பார்த்தோம்னா இதுவும் 128 GB ஸ்டோரேஜ். இதோட கண்டிஷன் பார்த்தோம்னா கிளாஸ் வந்து கிராக் ஆகிருக்கும். கிளாஸ் வந்து ஒரே ஒரு ஏர் கிராக் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பேட்ரி பார்த்தோம்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அன்னோன் பாட்டு காட்டுது. பேட்ரி புது பேட்ரி தான் போட்டிருக்காங்க. வாரண்டி பேட்ரி. 128 GB ஸ்டோரேஜ். இது பார்த்தோம்னா 2 சிம் கார்டு போட்டுக்கலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் 2 சிம் கார்டு போட்டுக்கலாம். நம்ம கொடுக்குற விலை பார்த்தோம்னா இதே கண்டிஷனில் உங்களுக்கு 8800 வரும். வேணுங்கிறவங்க கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்.